ஹாய், வெறும் 7 இன்க்ரீடியன்ட் வச்சு குயிக் அண்ட் டேஸ்டியான மீன் குழம்பு செய்யலாமா? ஒரு பாத்திரத்தில் தாராளமாக எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வணங்கினதும் 3 மீடியம் சைஸ் தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்மாஷியாக குக் ஆனதும் தட்டி வச்சிருக்க பூண்டை ஆட் பண்ணிட்டு 1 ஸ்பூன் மல்லித்தூள் 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சிருக்கிற புளியை சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வந்ததும் ஃப்ரெஷ் ஹேஷ்ல இருந்து வாங்கினா ஃப்ரெஷ் ஃபிஷ்ஷஸை ஆட் பண்ணிக்கலாம். இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணனதும் ஃப்ரெஷ்ஷாக கடல்ல இருந்து பிடிச்சி தராங்க. அதை எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் நீட்டாக பேக் பண்ணி டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணுறாங்க. 5 மினிட்ஸ் ஆனதும் தேங்காய் பொட்டுக்கல்லை சேர்த்து அரைச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் ஆனதும் மல்லித்தலை தூவி இறக்கி வச்சா மீன் குழம்பு ரெடி. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக சீ ஃபுட்ஸ் வேணுமா? இவங்க வெப்சைட்டில் போய் மோனி10ங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா 10% ஆஃபில் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டோன்ட் மிஸ் இட்.